இந்த மாதிரி என் பேர் பாலகிருஷ்ணன். சமூகபுரத்துலேருந்து வந்திருக்கேன். உடம்புல மூச்சு விட முடியாமல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். சரியாக சாப்பிட முடியல. அந்த இதுலேயே சரியாக தூக்கமும் இல்லாமல் இருந்தேன். அந்த இடத்துல சிக்கோ அமுதம் கோஆபரேட்டிவ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டர் திவா மேடத்தை பார்த்த பிறகு இப்போ எனக்கு மூச்சு வாங்குறதோ மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதோட நல்ல 3 வேளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கேன். நான் வேலைக்கு இப்போ போய்க்கிறேன். நான் இந்த 2 மாதம் வேலைக்கு போகல. இப்போ நல்லா வேலைக்கு போய்க்கிறேன். எனக்கு நல்லா இருக்கு.